ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யூடிஎட்ஸ் தமிழில் முக்கியமான ரெமெடி பார்க்க போகிறோங்க. இது ஹோம் ரெமெடி தான். அந்த காலத்துலேயே நம்மளுடைய தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லோரும் ஃபாலோ பண்ண ரெமெடி தாங்க இது. ஸோ யாருக்கெல்லாம் அதிகமாக தலைவலி, தலையில் நீர் கோர்க்கிறது, சைனஸ் ப்ராப்ளம், சளி இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே இந்த ரெமெடி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த ரெமெடியை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். நான் இன்றைக்கி 3 விதமான மூலிகை செடி எடுத்திருக்கேன். இந்த மூலிகை செடி 3மே வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. ஃபஸ்ட் நான் எடுக்கிறது வந்து வேப்பர் எடுத்திருக்கேன். நீம் லீவ்ஸ் ஒரு கையில் எடுத்துக்கோங்க. அப்புறம் நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து நொச்சி இலையை வந்து பாருங்கள், இந்த மாதிரி இன்சைட் வந்து டீப் க்ரீனாகவும் பேக் சைடு வந்து பர்பிள் கலராகவும் இருக்கும். நொச்சியில் நீங்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி அதோடைய ஸ்ட்ரக்சர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணுங்கள். மூணாவதாக வந்து தும்பை செடி யூஸ் பண்ணியிருக்கேன். தும்பை செடினா 90s 80s கிட்ஸ்க்கெலாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம தேன் பூன்னு சொல்லி அந்த பூ எடுத்து சாப்பிடுவோம் இல்லையா, இந்த 3மே வந்து உங்கள் ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கையில் எடுத்துட்டு நீங்கள் ஸ்டீம் பிடிக்கிறதா இருந்தால் இந்த 3 செடிகளையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், செங்கலை வந்து சுட்டு உள்ளே போட்டிங்க அப்படின்னா நமக்கு ஸ்டீம் நிறைய கிடைக்கும். ஸோ அந்த ஸ்டீம் நீங்கள் பிடிக்கலாம். அப்படி இல்லை நமக்கு ஸ்டீம் பிடிக்கிறது வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, இல்லை ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்டீம் பண்ணாமல் அதுக்கு முன்னாடி ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. காட்டன் கிளாத்தில் இந்த 3 செடிகளையும் வச்சு நல்லா கவர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற பில்லோ இருக்கு இல்லையா, யாருக்கு இந்த பிரச்சனை இருக்கோ அவங்க யூஸ் பண்ணுற பில்லோக்குள்ளே அந்த பில்லோ கவருக்குள்ளே வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு 2 to 3 days மட்டும் அதை வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு நம்ம தலைக்கு வச்சு தூங்கும் போது அந்த செடியில் உள்ள மருத்துவ குணம் நம்மளுடைய மூச்சுக்காத்து வழியாக உள்ளே போய் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெமெடி வந்து அவ்வளோ க்யூர் ஆகலைன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக ஸ்டீமிங் பிடிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் 3 மூலிகை செடியையும் உள்ளே போட்டுட்டு அது மூழ்கிறவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா கொதிக்கும் போது சுட்ட செங்கலையும் உள்ளே போட்டிங்க அப்படின்னா நல்லா ஸ்டீம் கிடைக்கும். அந்த ஸ்டீம் நீங்கள் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. நாங்கள் எங்கள் வீடுகளில் இதை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டனால தான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறீங்க. மறக்காமல் இந்த ரெமெடி செஞ்சு பாருங்கள். இந்த ரெமெடியை ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப நீங்கள் ஒரு 3 months கழிச்சு தான் இந்த ரெமெடியை மறுபடியும் ஃபாலோ பண்ணணும். அது ரொம்ப முக்கியங்க, மறந்துடாதீங்க. மறக்காமல் இந்த ரெமெடி செஞ்சு பார்த்துட்டு எந்த மாதிரி ரிசல்ட் உங்களுக்கு இருந்தது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். உங்களுக்கு சப்போஸ் ஸ்டீமிங் தெரியல அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதையும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேங்க. தேங்க்யூ ஃபார் யுவர் வேல்யூபிள் டைம். உங்களுடைய வேல்யூபிள் டைம் ஒதுக்கி இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.